வைத்தியமா பண்ண காத்துமே நமக்கு தேவை ப்ளூபர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மலை, அதுதான் பார்க்க போறோம். என்னடா புதுசாக மலையை யாரும் பார்க்காததா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. நம்ம பாப்பா இன்னைக்கு நம்ம முறையாக மலையை பார்க்க போகிறோம். அவள் எப்படி எக்ஸைட் ஆகிறாளா, மலையை பார்த்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கிறதா இன்னையோட லாக். இங்கே பயங்கரமாக காற்றடிச்சிட்ருக்கு. வாங்க வீடியோ மழை வரப்போதா? ஆமாம், ஃபஸ்ட் டைம் செல்லக்குட்டிக்கு மழை வரப்போதா? ஸ்மைலி குவீன். அவ்வளோதான். இந்த மதராசப்பட்டினத்தில் ஒருத்த கேமரா பார்த்து அட்டென்ஷன் நிற்பான் தெரியுமா, அந்த ஆள் தான் இவரு. அட்டென்ஷன் ஆயிடுவார், அட்டென்ஷன். மேடம் இப்போ தான் உட்கார ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எதையா பார்த்தா பாஞ்சிருவாங்க. அதனால் ஒரு கை எப்போவுமே சப்போர்ட்டில் வச்சுட்டே இருக்கணும். ஹலோ மேடம். மேடம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்ன தங்கம்? என்னம்மா உனக்கு பிடிச்ச கிளைமேட்டா? எங்கள் பாப்பாவுக்கு இந்த மாதிரி சில் கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க செல்லக்குட்டி, இங்கே பாருங்க. மதராசப்பட்டினம்னா ஏய் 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 காத்தடிக்குது. பெண்ணை திரும்பி பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் யோஸ், நான் தான் உங்கள் லியாஸ்விகா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மழை, காற்று, புயல். டடி ஏப்ரல் ஃபூல். பாப்பா உன் ஏரியா மட்டும் மழையில் வைப்பாங்கப்பா. சுற்றி பாரு, சுற்றி பாருங்க பாரு, எவ்வளோ இருட்டி இருக்கு பாரு. மேலே பாரு, மேலே பாரு. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, மலையில் நானும் பாப்பாவும் டான்ஸ் பண்ண போகிறோம். காத்து மேலே சாங் போடுங்க. காத்து மேலே, காத்து கீழே, காத்து சைடு. கொஞ்சம் கீழே தான் தெரியும். பிடிப்போம், எலை பிடிப்போம், எலை பிடிப்போம், எலை பிடிப்போம். நாங்களும் பாப்பாவும் மழை எப்போன்னு மழைக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மழை வர மாட்டேங்க. ஃபஸ்ட் டைம் மழை வந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் பாப்பா மழையை பார்ப்பேன். இந்த கிளைமேட்டுக்கே மேடம் நல்ல குஷி ஆகிட்டாங்க. காலையிலேருந்து மேடம் ஒரே அழுது. ஓகே ரோலிங் சொல்லுவேன், அப்போ தான் தெரியும். வைத்தியமாக நான் தனியாக பேசிட்டு இருக்கேன். டுடே ஷார்ட்ஸ் ரெடி. எங்கள் வீட்டில் ஒரு பைத்தியம். டிங் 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 டிங். இங்க பாரு, இந்த குதர்க்கமா பேசுறது, குதிச்சு குச்சி விளையாடுறதெல்லாம் இங்க வேணாம். சைலண்டா வந்தமா, படிச்சமா, பாஸ் ஆனமான்னு போய்க்க. பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். அந்த வெயிலுக்கு பாப்பா ஒரே அழுகை. இப்போ அடிக்கிற காற்றுக்கு ஒரே குஜாலாக இருக்காங்க. அதுதானே பாப்பா, குஜால் குஜால் குஜால். காத்தடிச்ச மாதிரி தெரியலையே. வாங்க செடிக்குள்ள வாங்க, காற்றை காட்டுறான். இன்னைக்கு ஒரு பிடி. பிடிங்க பிடிங்க, இந்த இலை பிடிங்க, இந்த இலை பிடிங்க, இலை பிடிங்க, பிடிங்க பிடிங்க. ஹாய் தோத்துட்டே. என்னடா பண்ற? ஹலோ கைஸ், மழை வருமா வராதா சொல்லு. மழை வருமா வராதா?
அதுக்கான அறிகுறிகள்லாம் இருக்குது. ஆனால் இன்னும் மழை வரல. மழைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்களும் எங்களோட வெயிட் பண்ணிகிட்டே இருங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4 தான் ஆகுது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா மழை வரும்னாங்க, ஆனால் இவ்வளோக்குள்ளே இருட்டிக்கிட்டு மேகமூட்டமாக இவ்வளோ டிம்மாக ஒரு இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணி மாதிரி இருக்குது லொக்கேஷன். அப்படியே அந்த ஊட்டி, மூணார், கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். வாட்ச் தேட். செம்மையான ஒரு மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த சுற்று வட்டாரத்திலேயே அந்த பக்கம் தான் சரியான ஒரு பேருக்கான சூழ்நிலையாக இருக்குது. அங்கே வந்து திருநெல்வேலியில் இருக்குது. நேற்று நம்ம நியூஸில் என்ன பார்த்தோன்னா தென்காசி, திருநெல்வேலி, நெல்லை மாவட்டங்களில் மழை பெய்யுந்தாங்க. இப்போ எரிச்சலை கிளப்புனா விடுவே இதெல்லாம் ப்ளூப்பரில் போட்டு வாய வடுத்து பேசுங்க. நமக்கு தேவை ப்ளூபர். நீ பூமர் பூமர் ஆண்டி உங்கள் அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மொத்த ஏரியாலே அந்த ஏரியா தான் ரொம்ப டார்க்காக இருக்குது. அங்கே வந்து திருநெல்வேலி இருக்குது. திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் பயங்கரமான மழை பெய்யுது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க. சத்தியம் வாங்கினே அது என்ன மழை வந்துட்டு பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, என் கையில் ஒரு துளி இருக்குது. பாப்பா மழையில் நினைக்கிறா. நாங்கள் போகிறோம். பாய் பாய் பாய். செல்லக்குட்டி, என்ன பட்டு? ஐயோ ஐயோ, முட்டி முட்டி சிரிப்புது. முட்டி முட்டி சாமியார் மாதிரி. இங்கே பாரு பாட்டு, இங்கே பாருங்க. ஐயோ ஐயோ, முட்டிராத சோத்துல. ஜாலியாக இருக்காங்களாம் செல்லக்குட்டி. ஐயா, வீட்டுக்குள்ளே மின்னல் அடிக்கி. கரண்டாதே தங்கமே. ஏ தங்கமே, என்னம்மா செல்லக்குட்டியா நீங்க? பட்டுக்குட்டியா நீங்க? கையெடுத்துடு. யாரு பட்டுக்குட்டி? எங்கள் வீட்டு சிங்கங்கள். சாரி, ஒரு சிங்கம், 2 பெண் சிங்கம். மலைக்கு ஒதுங்கி நிற்கிறாங்க.